வெல்கம் டு ஜெடியா சேனல். என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஹோம் செக்யூரிட்டி அலாரம் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்த்துருக்கோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி அலாரம். நான் தான் திருடேன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து உடச்சிட்டு வந்து வீடை உடச்சிட்டு உள்ளே வரோம் அப்படின்னா பாருங்கள், பயங்கரமாக வந்து அலாரம் அடிச்சிடும். வீட்டில் வந்து யாராவது இருந்தாங்க அப்படின்னா வந்துடுவாங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து வீடை வந்து மூடிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து நைட் நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது நீங்கள் போகிறீங்க, எதுவும் வீட்டுக்கு வந்து செக்யூரிட்டி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக செட் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோம் செக்யூரிட்டி அலாரம் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து மேக்னெட் வந்து முக்கியமாக தேவைப்படும். ஸோ நான் நியோடிமா மேக்னெட் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி வந்து காந்தம் இருந்தாலும் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 9 வோல்ட் வந்து பேட்டரி வந்து நம்மளுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படும் பவர் சப்ளைக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பஸ்ஸர் வந்து தேவைப்படும். பஸ்ஸர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக நான் பெருசாக வந்து இந்த மாதிரி மாற்றிக்கிறேன், சவுண்ட் அதிகமாக இருக்கிறதுக்காக. நீங்கள் எந்த டைப்பில் பஸ்ஸர் இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். சரி, ஓகே, பஸ்ஸர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து சுவிட்ச் கனெக்ஷன் வந்து தேவைப்பட்டால் வந்து எடுத்துக்கோங்க, தேவைப்படலைனா கூட இருக்கட்டும். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரூ, சின்ன சின்ன ஸ்க்ரூ இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு சிடி, ஏதாவது பழைய சிடி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இந்த கொசுவர்த்தி சுருளில் உள்ள அந்த தகடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது இருந்தால் எடுத்துக்கோங்க. இது இல்லை அப்படின்னா தகடு மாதிரி ஏதாவது இருந்தாலும் ஓகே தான். இதுதான் கொஞ்சம் வளையிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இது இருந்தாலே போதும், சூப்பராக நம்ம வந்து செஞ்சிடலாம். சரி, ஓகே, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கட்டை ஏதாவது எடுத்துக்கோங்க. கட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொசுவர்த்தி சுருளை வந்து நம்ம வந்து கரெக்டாக ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரூ தான் 2 சைடு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக ஸ்க்ரூ வந்து இந்த மாதிரி வைக்க போகிறோம். ஸோ ஸ்க்ரூவை வந்து கரெக்டாக அந்த மாதிரி வச்சு ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுற்றி வந்து பாதி அளவுக்கு வந்து உள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து அதுக்கு நேராகவே இன்னொரு ஸ்க்ரூவையும் நீங்கள் அதே மாதிரி வந்து ஃபிட் பண்ணணும். அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதையும் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி உள்ளக்கு வந்து நல்லா ஃபிட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான். அதுக்கடுத்து கொசுவர்த்தி சுருளை வந்து இந்த இடத்துல ஏதாவது ஒரு சைடு வந்து நீங்கள் வந்து நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி ஃபிட் பண்ணணும். நான் வந்து இந்த சைடு இருக்கிற மாதிரி வச்சு இந்த கொசுவர்த்தி சுருளே உள்ளக்குள்ளதை வந்து நல்லா வளைச்சி விட்டு நல்லா உள்ளக்கு சுற்றி ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கிறேன். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போனா தான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு கெட்டுக்கம்பியும் சுற்றி வந்து நல்லா ஸ்ட்ராங் படுத்திக்கிறேன். நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நல்லா சுற்றி நல்லா இது பண்ணிட்டேன். அதுபோக க்ளூவும் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிரும். இப்போ இதுவே ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. நான் இருந்தாலும் க்ளூவும் கொஞ்சம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் கரெக்டாகிடுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸரை வந்து நீங்கள் எந்த டைரெக்ஷனில் வைக்கணுனாலும் வந்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வந்து பஸ்ஸரை வந்து அந்த இடத்துல வந்து ஃபிட் பண்ணிக்கிறேன். அங்கேயும் க்ளூ அப்ளை பண்ணி வந்து ஃபிட் பண்ணிக்கிறேன். பஸ்ஸர் வயர் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி கனெக்ஷன் வந்து கீழே வந்து இருக்கிற மாதிரி ஃபிட் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மேக்னெட்டை நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தெரியும், மேக்னெட் இந்த இடத்துல வந்து ஒட்டினா கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிக்விக் வந்து அப்ளை பண்ணி அங்கே வந்து ஒட்டிக்கோங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம மூவ் பண்ண போல் வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட் வந்து இன்னொரு மேக்னெட்டோட ஒட்டிட்டு வந்துடக்கூடாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிவிட்டு அந்த கொசுவர்த்தி சுருள் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நான் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஃபிட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரூவில் கரெக்டாக ஒட்டுது. அதுக்கடுத்து இங்கிட்டு பாசிட்டிவ் வயரை வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிறேன். சுவிட்ச் கனெக்ஷன் வேணும் அப்படின்னா அந்த பாசிட்டிவ் வயர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே சுவிட்ச் கனெக்ஷனுக்கு கொடுத்துக்கோங்க. எனக்கு தேவைப்படலை, அதனால் எடுத்துட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயரை வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் வயரை வந்து நான் அந்த தகடல் வந்து இந்த சைடு வந்து வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து இன்னொரு வயர் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த டைரெக்ஷனில் இங்கே வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், சவுண்டு செம்மையாக வந்து அடிக்குது. நம்மளுக்கு வந்து கனெக்ஷன் வந்து கரெக்டாக இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குது, கரெக்டாகவும் ஒர்க் ஆகுது. இப்போ வந்து இதை வந்து எடுத்து விட்டுட்டு அங்கே ஸ்க்ரூ அந்த இதில் வந்து நல்லா சுற்றி விட்ருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒட்டமோல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சவுண்டு வந்து நல்லாவே கேட்கும். சரி, ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிடி டிரைவ் வந்து பாதியாக வந்து வெட்டிக்கோங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா பாதி இது நம்மளுக்கு தான் தேவைப்படும். பாதி தான் வெட்டிட்டு ஒரு பாதியை வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டையில் வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கோங்க, கனெக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்காக. இது வந்து இது இல்லை அப்படின்னா அந்த நம்ம கதவில் வந்து இங்கிட்டு வந்துடும். ஸோ அதுக்காக இதை வந்து அதை க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து அதையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து ஒட்டிக்கிறேன் இந்த மாதிரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து கரெக்டாக வந்து இதாகிடுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சீடி இதை வந்து இன்னொரு கட்டையை வந்து எடுத்துக்கிறேன். கட்டையை எடுத்துகிட்டு அதே மாதிரி கரெக்டாக வசம் வந்து வச்சு ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு அங்கே வந்து ஒரு 2 காந்தம் வந்து நம்ம ஒட்டணும். ஃபஸ்ட்டு வந்து இங்கே க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து சிடி டிரைவ் வந்து ஒட்டிக்கிறேன் இந்த மாதிரி,
அவ்வளோதான் ஒட்டியாச்சுங்க. ஒட்டினதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நியோடிமம் மேக்னெட் இருக்குது பார்த்திங்கன்னா நம்மகிட்ட. அதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் இங்கிட்டு வந்து கரெக்டாக வந்து ஒட்டுதான்னு பார்த்துட்டு அங்கேயும் வந்து ஃபெவிக்விக் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணி ஒட்டிடுங்க ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி. அவ்வளோதான், நம்மளுக்கு கனெக்ஷன் வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம லைட்டாக செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து சூப்பரான செக்யூரிட்டி அலாரம் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து மேக்னெட் யூஸ் பண்ணி வந்து நம்ம வந்து பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி தான். இதை வந்து இன்னொரு டோரில் வைக்கணும், இதை வந்து இந்த சைடு டோரில் வந்து வைக்கணும். இப்போ வந்து டோர் வந்து யாராவது உடச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து இழுக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அலாரம் வந்து பயங்கரமாக வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சவுண்ட் வந்து ஹெவியாக வந்து கேட்குது. இன்னொருக்கு வந்து டோரை வந்து மூடிட்டோம் அப்படின்னா சவுண்ட் வந்து கேட்காது. இந்த சப்போஸ் வந்து யாரும் டோரை வந்து வேறவங்க எதுவும் திறந்துட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியே வந்து நீங்கள் செட் பண்ணிட்டு போகலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான கான்செப்ட், மேக்னெட் யூஸ் பண்ணி இந்த இது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இந்த செக்யூரிட்டி அலாரம் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இது வந்து வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஃபிட் பண்ணணும். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வெளிச்சம் சரியாக தெரியல. ஸோ அதனால தான் வெளியே வந்து நான் ஃபிட் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்து ஒன்றை வந்து இந்த சைடு வந்து ஃபிட் பண்ணணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வீடை வந்து பூட்டிட்டு அந்த இதில் வந்து இன்னொன்று வந்து செட் பண்ணணும். இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து வீட்டுக்கு உள்ளே வந்து செட் பண்ணிக்கோங்க. அதான் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து இதை வந்து க்ளூகன் யூஸ் பண்ணி தான் வந்து ஃபிட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் க்ளூகன் எடுத்துக்கிறேன். இப்போ க்ளூகன் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த இடத்துல வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து ஃபிட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ஒன்று வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து ஃபிட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா டைட்டாகவே ஃபிட் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீடை வந்து நான் பூட்டிக்கிறேன். இப்போ வீடை வந்து பூட்டும் போல் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து இங்கே இருக்கணும். அவ்வளோதான். ஸோ அதுக்காக வந்து இங்கே எனக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா ஒட்டிக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து டோரை திறக்கிறேன். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க சவுண்ட் வந்து கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து க்ளூ வந்து சரியாக வந்து நம்மளுக்கு வந்து பிடிக்கலை. நம்ம இன்னொருக்கு வந்து அகைன் வந்து நான் செட் பண்ணிட்டு காட்டுறேன். அது எந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் கரெக்டாக வந்து செட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி தான் வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பார்த்து தான் ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா டோரை திறந்து பாருங்கள், சில நேரம் வந்து இடிக்க கூட சான்ஸ் இருக்குது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மேக்னெட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ஈர்ப்பு விசையினால் இழுத்துக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து திறக்க மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈர்ப்பு இருக்காது. ஸோ அதனால் பேக்கில் உள்ள அந்த இரும்பில் வந்து மெட்டலில் வந்து பட்டுரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அலாரம் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அலாரம் வந்து சூப்பராக அடிச்சிச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து பூட்டிட்டோம் அப்படின்னா அலாரம் வந்து அடிக்காது. நீங்கள் வந்து இதை வீட்டுக்குள்ளே செட் பண்ணுங்கள், அப்போனா தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகுது. ஒரு சிம்பிளான கான்செப்ட்டில் நம்ம வந்து சூப்பரான டோர் செக்யூரிட்டி அலாரம் வந்து மேக்னெட்டை யூஸ் பண்ணி வந்து பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் இருக்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் யாராவது வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து வந்துடுவாங்க. ஏன்னா அலாரம் அடிக்குது. ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளான நம்மளே சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். அதை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடை வந்து செக்யூராக வந்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ. யார் அது?